ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிபி கேமர் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ யூஎம்பிக்கு 10 யூஎம்பி இப்போ இதில் விட்ருக்காங்க. யூஎம்பி ஃபேடரலில் விட்டுருக்காங்க. அதுக்கான பெட்டி இப்போ வந்து டாப்அப் ஈவெண்ட்டில் விட போகிறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வந்து ₹1 டாப்அப் பண்ணால் 10 பெட்டி 10 கார்டு தருவாங்க. அதை வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது ₹500 டாப்அப் பண்ணால் 8 பாக்ஸ்லேயும் 4, 5, 6, 7, 8, 9 4லேருந்து 9 வரைக்கும் தான் இருக்குது. 1, 2, 10 அதெல்லாம் இல்லவே இல்லை. எழுத்தா கண்டிப்பாக அந்த ஃபேடர் வீலில் இருக்கிற யூஎம்பியில் இருக்கிற அந்த சுற்றி இருக்கிறத எடுத்தாலே 1 லெவல் 2 லெவல் கொண்டு போயிடலாம். இதையும் டாப்அப் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 3 லெவலில் கொண்டு போயிடலாம். பார்த்துக்கோங்க. ஆனால் யூஎம்பியில் இது ஃபுல்லாமே இதாக இருக்கும். எடுத்துக்கோங்க. நான் கூட யூஎம்பி எடுக்கலான்னு தான் இருந்தேன், ஆனால் இப்போ எடுக்க முடியல. ஏன்னா டைமண்ட் பத்தாமல் தான் இருக்குது. அதனால் டாப்அப் ஈவெண்ட்டில் வந்திருக்கு. நீங்கள் மறக்காமல் யூஎம்பி எடுத்துருங்க. யூஎம்பி எடுத்தவங்க எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அதுவும் இல்லாமல் யூஎம்பி இப்போ வந்து இந்த எமௌண்ட்டு அது நல்லா இருக்குது. இப்போ பார்த்தேன் எல்லாமே யூஎம்பி ஒர்த்தாக தான் இருக்குது. நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்த ஈவெண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு யூடியூப் சேனலில் வில்லேஜ் கேமிங் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் டெய்லி வீடியோ போடுறேன். அது ஒரு வீடியோ பார்க்க யார் அதிக நேரம் பார்த்துருக்காங்க உங்களுக்கு வீக்லி தெரியும். சரி, நம்ம அடுத்த வீடியோக்கு போகலாம் வாங்க. அடுத்த வீடியோ பாருங்கள். ஒரு டைமண்ட் டாப்அப் பண்ணால் ஒரு பாக்ஸு, அந்த பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குன்னா ஒரு பண்டில் இருக்கும். பாருங்கள், பண்டிலில் இதாட்டம் இருக்குது. அடுத்து வந்து ₹200 டாப்அப் பண்ணால் குரங்கு பெட்டு. இந்த குரங்கு பெட்டுக்கு என்ன பவர்னால் முன்னாடி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? 6 பேக்கா? 6 பேக்கு ஃப்ரீயாக டைமண்ட் டாப்அப் டைமண்டில் விட்றாங்களா? இந்த மாதிரி 6 பேக் விட்றேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் இல்லை. சரி, நான் அடுத்த நம்ம குரங்கு பெட்டே பார்ப்போம். குரங்கு பெட்டுக்கு இப்போ என்ன பவர்னால் வேறு க்ளோவால் அதிக தூரம், இப்போ க்ளோவால் பாம்பு அதெல்லாம் அதிக தூரம் தூக்கி போடும். நீங்களும் எடுங்க. ஒரு யூஸ்ஃபுல்லான கேரக்டர். இங்கே இருக்கணும்னா இன்னும் இந்த கூடாரத்துலேருந்து அடுத்த கூடாரத்துக்கு தூக்கி போடுற மாதிரி நல்ல பவரு. பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 600 டைமண்ட் டாப்அப் பண்ணால் மறுபடியும் யூஎம்பி பாக்ஸு தருவாங்க. அதை வச்சு எப்படி ஒரு 4 லெவல் போக முடியாது, இப்படியும் 3 லெவலுக்கு இது போயிடலாம். பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு இது தர்றாங்க, பிரிண்ட்டு. அந்த பிரிண்ட்டு எத்தனை டைமண்ட் டாப் பண்ணும்? 1000 டைமண்ட் டாப்அப் பண்ணால் அந்த பிரிண்ட்டை வச்சு நீங்கள் ஒரு பண்டில் எடுத்துக்கலாம். ஆனால் வேறு லெவல் பண்டில் தான் சொல்லணும். அதை பார்த்துக்கோங்க. அந்த பண்டில் வந்துனே நாங்கள் திருப்பி ஒரு வீடியோ போடுறோம், பார்த்துக்கோங்க. அதுக்கு முக்கியம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அடுத்து வந்து ஒரு கார்டு. இந்த 2 கார்டு எதுக்குன்னு யூடியூப் எனக்கே தெரியல. அந்த கார்டு எதுக்குன்னு வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு டோக்கன் மாதிரி தர்றாங்க. அந்த டோக்கன் எதுக்குன்னே தெரியல. அடுத்த ஈவெண்ட்டில் இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மெசேஜ் இந்த இதில் கீழே இருக்கும். ஒரு டோர்னமெண்ட் மாதிரி நடத்துவாங்க. அந்த டோர்னமெண்ட்டை ஜெயிக்கிறவங்களுக்கு இது பார்த்துருவாங்க. அதுக்கு முதல்ல இந்த டோக்கன் வச்சுருக்கணும். இப்போ இந்த ஈவெண்ட் நடந்துக்கிருக்கு. இந்த ஈவெண்ட் நடந்து முடிச்சோடனே இதெல்லாம் மறுபடியும் நம்ம சர்வருக்கு அப்படியே விட்டுருவாங்க. நம்ம அப்படியே ஃபுல்லாக விட்டுருவாங்க. அடுத்து வந்து இந்த இதுதான் வேறு லெவல் ஈவெண்ட்டுன்னு சொல்லலாம். வேறு லெவல் ஈவெண்ட்டு இந்த கன்ஸ்கின்னா டோக்கன் எய்ம் பண்ணி எடுக்கிறது. பார்த்து எடுத்துக்காங்க டோக்கன் எய்ம் பண்ணி. ஆனால் இந்த கன்ஸ்கின் மட்டும் எடுக்காமல் விட்டிங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க, நான் சொல்லிட்டேன். அடுத்து பச்சை கலர் நான் ஏற்கனவே ஒரு தாட்டி வச்சுருக்கேன். அதனால் நான் எடுக்க மாட்டேன். உங்கள்கிட்ட இல்லாட்டி முக்கால்வாசி பேர்கிட்ட இருக்காது. நீங்களும் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரு ஒர்த்தானது, எடுத்துக்கோங்க. அடுத்து மண்டை. இந்த மண்டை கூட நான் போன தாட்டி வரும்போதே எடுத்தாச்சு, வச்சுருக்கேன். நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி